Good morning students, I am Bharati, your accountancy teacher. Today we are going to see about chapter 7, subsidiary book 2. Before starting this class, we are going to recall the previous session. In the last session, we can saw about chapter 7. Title of the chapter is subsidiary book 2. So under the topic, introduction, meaning of cash book, what are the importance of cash book and different types of cash book, then single column cash book, double column cash book, what are the difference between cash discount and trade discount, then triple column cash book. So these are all the topics completed in this last session. Students, now we are going to see the last topic of this chapter, petty cash book. First we can see the concept map. So cash book, the types of cash book should be divided into four types. First one is single column cash book, or otherwise known as simple cash book. Then second one, double column cash book. Third one, triple column cash book. Then finally, petty cash book. What do you mean by single column cash book? So first, cash book means in any business, many transactions take place involving cash every day, such as cash sales, cash purchases, payment to creditors, and for different expenses and receipts from debtors. So cash book is the most important subsidiary book because it keeps the initial record of cash transactions of the business. So cash transaction should be divided into two category. One is cash discount and another one is trade discount. What do you mean by cash discount? So cash book means cash book is the book in which only cash transactions are recorded. Cash receipts are recorded in the debit side, while cash payments are recorded in the credit side. Then cash book is the book of original entry or prime entry. The first one, cash discount. What do you mean by cash discount? Cash discount is allowed to the parties making prompt or immediate payment. So it is discount allowed, that is a loss for the creditors, and discount received abdina gain for the debtors. Debtors ke gain, but creditors ke loss. Who makes payments? Then the discount is allowed when payment is received or made, and hence the entry for discount is also passed with the entry of payment. It is known as the cash discount. Then second one category, trade discount. What is trade discount? Trade discount is a deduction given by the supplier to the buyer on the list price or catalog price of the goods. It is given as a trade practice, or when goods are purchased in large quantities, it is shown as a deduction in the invoice. So trade discount is not recorded in the books of accounts. Only the net amount is recorded. It is known as the trade discount. Then double column cash book. Double column cash book. What do you mean by double column cash book? So double column cash book is a cash book with cash and discount columns, as there are two columns, there is discount and a cash column, both on debit and credit sides. The cash book is known as double column cash book. The double column cash book is prepared on the lines of simple cash book. It has only one additional columns, there is discount column on each side. Do you know the format of single column and double column? Okay. So what is it? The next one, types of cash book is triple column cash book. So otherwise known as three column cash book or triple column cash book. What do you mean triple column cash book or three column cash book? A three column cash book includes three amount columns on both sides. There is cash discount, cash discount, and bank column. This cash book is prepared in the same way as simple and double column cash books are prepared.
opening balance, cash deposited into bank. Check deposited in the bank appear in the bank column on the debit side of the three column cash book. All the transactions which decrease bank balance are recorded in the bank column on the credit side. So it is known as the triple column cash book or otherwise called three column cash book. Then last one topic, petty cash book. Petty cash book. What is a petty cash book? What is a petty cash book? If all these small payments are recorded in the main cash book, it will be loaded with lot of entries. Hence, all petty payments of the business may be recorded in a separate book. So, which is called as petty cash book. So, this is a concept map, different types of cash book. The last topic is petty cash book. Then, you can go to see about, explain the meaning of impress system of petty cash book. Impress system of petty cash book. The amount given to the petty cashier in advance is known as impressed money. The word impressed means payment in advance. The word impressed means payment in advance. The petty cashier makes payments from this amount and records them in petty cash book. At the end of a particular period, the petty cashier submit the petty cash book to the head cashier. The head cashier scrutinizes the petty payments and issues a fresh check equal to the amount spent by petty cashier, so that the total amount with the petty cashier is how equal to the amount he had received in the beginning as advance. Under this system, the total cash with the petty cashier never exceeds the interest at any time during the period. This method thus provides an effective control over petty payments. So it is the impress system of petty cash book. Then next we can go to see about, explain the types of petty cash book. Explain the types of petty cash book. First, the meaning of petty cash book. The amount given to the petty cashier as an advance. A simple petty cash book resembles the single column cash book. In analytical petty cash book, a separate column is provided for different heads of payments and a column for total payments. It is known as the simple petty cash book. What are the types of petty cash book? What are the types of petty cash book? First one is a simple petty cash book. Then second one, analytical petty cash book. Simple petty cash book. A simple petty cash book resembles the single column cash book, but the ruling is different. Then second one, on the debit side, only one account will be recorded, which is the advance received from the bank cashier. So received item, all the received item mentioned in the debit side. On the credit side, all the payment item, debit side, all the received item, and then credit side, all the payment items are recorded in only one column. So this is known as the simple petty cash book. Then next one type of petty cash book is analytical petty cash book. In analytical petty cash book, a separate column is provided for different heads of payment and a one column for total payment. When the petty expenses are recorded in the total payment column, the same amount is also recorded in the appropriate expenses column. So this is known as analytical petty cash book. The last point is very, very important. When the petty expenses are recorded in the total payment column, the same amount is also recorded in the
appropriate expenses column. This is known as the analytical petty cash book. So this type, there are two types of petty cash book. Then write the advantages of maintaining petty cash book. What are the benefit of maintaining petty cash book? The following are the advantages of maintaining petty cash book. There can be better control over petty payment. There is saving of time of the main cashier. Cash book is not loaded with many petty payments. Posting of entries from main cash book and petty cash book is comparatively easily. So these are all the advantages of maintaining petty cash book. Then next you can go to see about problem solved to exercise number 16 to 18. Suppose I will read the question. Question number 16. Prepare analytical petty cash book. There are two types of cash book, petty cash book. One is simple column cash book, and another one is analytical petty cash book. So second one type of cash book is will be discussed in this class. Prepare analytical petty cash book from the following particulars under IMPRESS system. Under IMPRESS system. 2017 July 1st, revised advance from cashier 2000. July 7, paid for writing pads and registers 100. July 8, purchased white papers 50. July 10, paid auto charges 200. 15, paid wages 300. July 18, postal charges 100 rupees. Then 21, purchased stationery 450. 23, tea expenses 60. So paid for speed post 150. 27th, refreshment expenses 250. Then 31st, paid for carriage. Students, so in analytical petty, this problem is analytical petty cash book. இப்போ நம்ம என்ன ப்ரிப்பேர் பண்ண போகிறோம்னா, அனலிட்டிக்கல் பெட்டி கேஷ் புக் மெத்தடில் நம்ம சிம்பிள் காலம் கேஷ் புக்கை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இன் அனலிட்டிக்கல் பெட்டி கேஷ் புக், எ செப்பரேட் காலம் இஸ் ப்ரொவைடட் ஃபார் டிஃப்ரெண்ட் ஹெட்ஸ் ஆஃப் பேமெண்ட் அண்ட் எ காலம் ஃபார் டோட்டல் பேமெண்ட் காலம். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, மேலே ஹெட்டிங் பாருங்கள், அனலிட்டிக்கல் பெட்டி கேஷ் புக் கொடுத்துருக்கோம். ஸோ நேம் எதாவது கொடுத்துருக்காங்களான்னு பாருங்கள். ஸோ நேம் இஸ் நாட் கிவன். அனலிட்டிக்கல் பெட்டி கேஷ் புக் அப்படின்னு போட்டு அனலைசிஸ் ஆஃப் பேமெண்ட் காலம். ஸோ டெபிட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ரிசிப்ட்ஸ் ஐட்டம் வந்து ரெக்கார்ட் பண்ணணும். கிரெடிட் சைடில் ஆல் த பேமெண்ட் ஐட்டம் வில் பி ரெக்கார்டட். ஓகேங்களா? இங்கே பாருங்கள் டெபிட் சைட். ஸோ எவ்வளோ எக்ஸ்பென்சஸ் கொடுத்துக்கலாம் அந்த காலத்தில் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஹெட்னு கொடுத்து நம்ம எக்ஸ்பென்சஸாக போட்டுக்கலாம். அப்படின்னா டூ எக்ஸ்பென்சஸை ஒரே காலத்தில் கூட நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு டெபிட் சைடு. டெபிட் சைடு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹண்ட் சைடில் வந்து கார்னரில் டிஆர்னு கொடுத்துருக்காங்க. இப்போ டெபிட் சைடில் வந்து ஃபஸ்ட் ரெசிப்ட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெசிப்ட்ஸ் ஓகேங்களா? ஆல் த ரிசீவ்ட் ஐட்டம் பி ரெக்கார்டட் இன் த டெபிட் சைட் ஆஃப் த பெட்டி கேஷ் புக். சிபிஎஃப்என் அதாவது கேஷ் புக் ஃபோலியோ நம்பர். சிபிஎஃப்என் மீன்ஸ் கேஷ் புக் ஃபோலியோ நம்பர். தென் டேட் காலம் பர்டிகுலர்ஸ். தென் வவுச்சர் நம்பர். டோட்டல் பேமெண்ட். ஸோ ஆஃப்டர் தட் பார்த்தீங்கன்னா கிரெடிட் சைடில் டோட்டல் பேமெண்ட்டுக்கு அப்புறம் ரைட் ஹண்ட் சைடில் வரது எல்லாமே எக்ஸ்பென்சஸாக நம்ம மென்ஷன் பண்ணுறோம். ஓகேங்களா? ரெசிப்ட் சைடு வந்து டெபிட் சைடில் வரணும், கிரெடிட் சைடில் ஆல் த எக்ஸ்பென்சஸ் அதாவது பேமெண்ட் ஐட்டம் எல்லாத்தையும் நம்ம என்டர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பர்டிகுலர்ஸ் காலத்தில் அப்படியே கொஷின்ஸ் என்ன பண்ணுறீங்க, ஒன் பை ஒன்னாக எடுத்து ரைட் பண்ணுங்கள். ஷுட் பி ரைட் ஒன் பை ஒன் ஆல் த ட்ரான்சாக்ஷன். டேட் காலத்தில் 2017 ஜூலை 1st. டூ கேஷ். ஏன்னா ரிசிப்ட் ஐட்டம் இல்லையா, டெபிட் சைடில் வந்து நம்ம என்ன மென்ஷன் பண்ணுவோம், ஸ்டார்டிங்கில் டூன்னு மென்ஷன் பண்ணுவோம். ஸோ டூ கேஷ். இவ்வளோ நமக்கு வந்து பெட்டி கேஷ் அது அட்வான்ஸாக நம்ம எவ்வளோ வாங்கி இம்ப்ரெஸ் சிஸ்டம் தான். அட்வான்ஸ் இம்ப்ரெஸ் சிஸ்டம் மீன்ஸ் அட்வான்ஸ்டு கேஷ் ஐட் நம்ம எவ்வளோ வாங்கியிருக்கோம் பாருங்கள், 2000 வாங்கியிருக்கோம். ஸோ அப்போ டெபிட் சைடில் நமக்கு ரிசீவ் பண்ணியிருக்கோன்றதை நம்ம காமிக்கிறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், அனதர் எல்லாமே எக்ஸ்பென்சஸ் தான். எல்லாமே என்னது எக்ஸ்பென்சஸ் ஐட்டம். இப்போ நம்ம பே பண்ணியிருக்கோம், அப்போ நம்ம என்ன பண்ணோம், கிரெடிட் சைடில் வந்து பேமெண்ட் சைடில் காமிக்கிறோம், டெபிட் சைடில் ரிசீவ்ட் ஐட்டத்தை காமிக்கிறோம். இப்போ எல்லா பேமெண்ட்டும் நம்ம என்ன பண்ணுறோம், கிரெடிட் சைடில் காமிக்கிறதில்ல, கிரெடிட் சைடில் ஸ்டார்டிங் நம்ம பை அப்படின்னு மென்ஷன் பண்ணுறோம். ஸோ பை
ஜூலை 7 பாருங்க பெய்ட் ஃபார் ரைட்டிங் பேட்ஸ் அண்ட் ரெஜிஸ்டர் கிளியர் அப்ப ரைட்டிங் பேட்ஸ் அண்ட் ரெஜிஸ்டர் தென் 8 பாருங்க ஒயிட் பேப்பர்ஸ் பை ஒயிட் பேப்பர்ஸ் தென் 10th பாருங்க ஆட்டோ சார்ஜஸ் பை பெய்ட் வேஜஸ் 18th பை போஸ்டல் சார்ஜஸ் 21 பை ஸ்டேஷ்னரி பர்ச்சேஸ் அப்போ பை ஸ்டேஷ்னரி போட்டால் போதும் தென் பை டிஏ எக்ஸ்பென்சஸ் 23 25 பார்த்தீங்கன்னா பெய்ட் ஃபார் ஸ்பீட் போஸ்ட் அப்போ பை ஸ்பீட் போஸ்ட்டு ஸோ ரெஃப்ரெஷ்மெண்ட் எக்ஸ்பென்சஸ் தென் பெய்ட் ஃபார் கேரேஜ் பை கேரேஜ் ஓகேங்களா ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணிங்கன்னா பர்டிகுலர்ஸில் ஓப்பனிங் பேலன்ஸ் நம்ம காமிச்சாச்சு நமக்கு எவ்வளோ ரிசீவ் ஆயிருக்கு கேஷ்ட்டு நம்ம எவ்வளோ ரிசீவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அட்வான்ஸாக நம்ம வந்து வாங்கியிருக்கோன்றதை ரிசிப்ட் சைடில் காமிச்சாச்சு ஸோ அதர் ஐட்டம் எல்லாமே நமக்கு எக்ஸ்பென்சஸ் அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் பர்டிகுலர்ஸில் 1 by 1 எழுதி அப்படியே சைட் பை சைடில் நம்ம என்ன பண்ணுறோம் பேமெண்ட் காலத்தில் அமௌண்ட்டை எழுதிக்கிறோம் இந்த பேமெண்ட் காலத்தை நம்ம என்டர் பண்ணதுக்கப்புறமா செப்பரேட் காலத்தை நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம் ஸோ என்ன ஓப்பன் பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு பாருங்கள் ரைட்டிங் பேட்ஸ் அண்ட் ரெஜிஸ்டர்ஸ் இருக்கா அப்போ நம்ம என்ன பண்ணுவோங்க ஃபஸ்ட்டு காலமே இப்போ ப்ரிண்டிங் அண்ட் ஸ்டேஷ்னரி இதுலேருந்து நமக்கு பென்னு பேப்பரு இது எல்லாமே நமக்கு வந்துடும் சரிங்களா அப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேட் அண்ட் ரெஜிஸ்டர்ஸ்லாம் வந்து நம்ம எதில் வந்துடணும் ரைட்டிங் பண்ணலாம் இந்த ஸ்டேஷ்னரி ஐட்டத்துலேயே வந்துடணும் இங்கே பாருங்கள் அதுக்கு பாருங்கள் அதாவது ப்ரிண்டிங் அண்டு ஸ்டேஷ்னரி ஐட்டத்துலேயே வந்துடலாம் ரைட்டிங் பேட்ஸ் அப்போ ஒவ்வொரு இண்டிவிஜுவல் காலமாக நம்ம எக்ஸ்பென்ஸ் நம்ம என்ன பண்ணணும் ரெண்டு ரெண்டு எக்ஸ்பென்சஸை ஒரே காலத்தில் நம்ம என்ன பண்ணலாம் 2 எக்ஸ்பென்சஸை மென்ஷன் பண்ணிக்கலாம் அந்த சேம் காலம் ஹாவ் டு மென்ஷன் த 2 எக்ஸ்பென்சஸ் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது நம்ம ப்ராப்ளம் கிடையாது அதில் என்டர் பண்ணிக்கலாம் தென் 8 பாருங்கள் ஒயிட் பேப்பர்ஸ் இருக்கா ஒயிட் பேப்பர்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது பாருங்கள் இங்கே 50 இருக்குது அப்போ ஒயிட் பேப்பர் பென் இது எல்லாமே நம்ம ஸ்டேஷ்னரி தான் காமிக்கிறோம் அந்த ஸ்டேஷ்னரி காலத்தில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் 50 rupees மென்ஷன் பண்ணியிருக்கோம் தென் 10th பாருங்கள் பெய்ட் ஆட்டோ சார்ஜஸ் இது வந்து கேரேஜ் இல்லைங்களா அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் இங்கே வந்து பாருங்கள் கேரேஜ்னு ஒரு காலம் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கலையா அதுக்கு நேராக நம்ம என்ன பண்ணுறோம் 200 rupees காமிக்கிறோம் அது கன்வே சார்ஜஸ் அப்படின்னு கூட போட்டுக்கலாம் நம்ம அதை ஓகேங்களா தென் பெய்ட் வேஜஸ் ஸோ வேஜஸ் காலத்துக்கு நேரம் அந்த அமௌண்ட்டை ஒவ்வொரு செப்பரேட் காலத்துக்கு நேரம் நம்ம என்ன பண்ணிக்கலாம் ஓப்பன் பண்ணி இந்த எக்ஸ்பென்ஸை நம்ம காமிச்சிக்கலாம் தென் பர்ச்சேஸ் ஸ்டேஷ்னரி ஸோ ஸ்டேஷ்னரி காலத்தில் வந்து 450 அப்படின்னு நம்ம காமிச்சிக்கிறோம் ஓகேங்களா நெக்ஸ்ட் பாருங்கள் பர்ச்சேஸ் ஸ்டேஷ்னரி ஸோ ஸ்டேஷ்னரி காலத்தில் 450 காமிச்சிருக்கோம் தென் டீ எக்ஸ்பென்சஸ் இங்கே பாருங்கள் டீ எக்ஸ்பென்சஸ்ன்றது வந்து சென்ட்ரிஸ் அப்படின்னு ஒரு காலத்தை நம்ம ஓப்பன் பண்ணி அது எக்ஸ்ட்ரா செலவு அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் சென்ட்ரிஸ் பார்த்துட்டு இங்கே டீ எக்ஸ்பென்சஸ் பாருங்கள் 60 rupees நம்ம அங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம் தென் பெய்ட் ஃபார் ஸ்பீட் போஸ்ட்டு இப்போ போஸ்ட்டுன்றது வந்து நம்ம எங்கே காமிக்கிறோன்னு சொன்னால் அந்த போஸ்டேஜ் அண்டு டெலகிராம்னு ஒன்று கொடுத்துருக்கோம்ல ஹெட்டிங்கு அதில் நம்ம என்ன பண்ணிக்கலாம் எடுத்து எழுதிக்கிறோம் த ரெஃப்ரெஷ்மெண்ட் எக்ஸ்பென்சஸ் ரெஃப்ரெஷ்மெண்ட் அப்படிங்கிறது நம்ம டீ கூல் ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி நம்ம ஏதாச்சும் குடிப்போம் இல்லையா அப்போ அந்த சென்ட்ரிஸில் நம்ம என்ன பண்ணோம் காமிக்கிறோம் எவ்வளோ இருக்குது பாருங்கள் 250 இருக்குது ஸோ சென்ட்ரி எக்ஸ்பென்சஸில் அதை நம்ம காமிச்சிக்கிறோம் தென் பெய்ட் ஃபார் கேரேஜ் ஸோ கேரேஜ் நம்ம போடலாம் அப்படின்னா கன்வே சார்ஜஸில் கூட நம்ம போட்டு இதை மெயின்ட் பண்ணிக்கலாம் ஓகேங்களா ஸோ நம்ம செப்பரேட்டாக ஒன்றுமே இல்லை இங்கே பாருங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம என்ன பண்ணுறோம் ரிசீவ்டு ஐட்டம் நம்ம கேஷ்ட்டிலேருந்து எவ்வளோ ரிசீவ் பண்ணமோ அதை டெபிட் சைடில் நம்ம என்ன பண்ணுறோம் ஓப்பனிங் பேலன்ஸாக காமிக்கிறோம் ஸோ டெபிட் சைடில் காமிக்கும்போது நமக்கு என்ன ரிசீவ் ஆயிருக்குன்னா கேஷ் உள்ளே வந்திருக்கு அதனால 2 கேஷ் அக்கௌண்ட் நம்ம காமிச்சிருக்கோம் ஸோ அனதர் எக்ஸ்பென்சஸ் வந்து நம்ம கிரெடிட் சைடில் காமிக்கிறதால பேமெண்ட் சைடில் பை அப்படின்னு ஸ்டார்டிங்கில் மென்ஷன் பண்ணுறோம் ஓகேங்களா ஃபஸ்ட்டு பர்டிகுலர்ஸில் எல்லாத்தையும் 1 by 1 எழுதிட்டு சைட் பை சைடில் டோட்டல் பேமெண்ட் காலத்தில் எல்லாத்தையும் அமௌண்ட் எழுதிக்கிங்க ஃபஸ்ட் நீங்கள் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா டோட்டல் பேமெண்ட்டு காலத்தை முதல்ல டோட்டல் பண்ணிக்கிங்க எவ்வளோ பே பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1810 rupees நீங்கள் என்ன பண்ணியிருக்க எக்ஸ்பென்ஸ் செலவு பண்ணியிருக்கீங்க நம்ம கேஷியர்ட்டை வாங்கினது எவ்வளோ 2000 நம்ம எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் பண்ணியிருக்கோம் 1810 வில் கம்பேர் டு டெபிட் அண்டு கிரெடிட் சைட் ஸோ 2000 வந்து நமக்கு டெபிட் சைடில் இருக்குது இந்த சேம் அமௌண்ட் வில் பி ரெப்ரசென்ட் ஃபார் டெபிட் போத் சைட் டெபிட் அண்டு கிரெடிட் சைட் இப்போ பேமெண்ட் காலத்தில் தான் நம்ம கிரெடிட் சைடை நம்ம மென்ஷன் பண்ணிக்கணும் ஓகேங்களா ஸோ இன்பிட்வீனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பை பேலன்ஸ் கேரிடன் அட் த எண்ட் ஆஃப் த மந்த்தில் நம்ம என்ன பண்ணுறோம் நமக்கு ரிமைனிங் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கும் டிஃப்ரென்ஸ் சொல்லி இல்லையா ஸோ டெபிட் சைடில் 2000 இருக்குது கிரெடிட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 1810 தான் இருக்குது அப்போ 2000 - 1810 வி கெட் ₹190 ஸோ பேலன்ஸ் க்ளோசிங் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது பாருங்கள் பை பேலன்ஸ் கேரிடன் 190 எப்பயுமே அந்த மந்தோட நம்ம க்ளோசிங் பேலன்ஸு நெக்ஸ்ட் மந்தோட ஓப்பனிங் பேலன்ஸை நம்ம காமிப்போம் இல்லையா அப்போ கிரெடிட் சைடில் கேரிடன் வந்திருக்கு அப்போ டெபிட் சைடில் கொண்டு நம்ம ஓப்பனிங் பேலன்ஸாக காமிக்கணும் ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 31st வந்து நமக்கு அதாவது ஜூலை 31st ஜூலை ஆஃப்டர் மந்த் பார்த்தீங்கன்னா August 1st போட்டுட்டு 2 பேலன்ஸ் ப்ராட் அவுட் ஏன்னா க்ளோசிங் பேலன்ஸ் நெக்ஸ்ட் மந்த்து ஓப்பனிங் பேலன்ஸாக காமிக்கும்போது இப்போ பேலன்ஸ் கேரிடன் வந்து கிரெடிட் சைடில் வந்திருக்கு
அதை நெக்ஸ்ட் ஆப்போசிஷன் நம்ம எடுத்து நம்ம பிகினிங்காக காமிக்கும் போது டெபிட் சைடில் காமிக்கணும். அப்போ டெபிட் சைடில் ஸ்டார்டிங் டூன் அப்படின்னு காமிக்கிறோம். டூ பேலன்ஸ் ப்ராட் டவுன் எவ்வளோ இருக்குது பாருங்கள், டிஃப்ரென்ஸ் வேல்யூ பை பேலன்ஸ் கேர் டவுன் 31st July 190. அப்போ இது ஓப்பனிங் பேலன்ஸ் அங்கே காமிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு நமக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த எக்ஸ்பென்ஸ் அமௌண்ட்டை இங்கே எடுத்து வந்து காமிக்கணும். அது நம்ம டூ கேஷ்னு காமிச்சு எவ்வளோ இருக்குது பாருங்கள், 1810. ஆக்சுவலி நம்ம 2000 கேஷ் எட்டு அட்வான்ஸாக வாங்கியிருக்கோம். இது இம்ப்ரெஸ் சிஸ்டம் ப்ராப்ளம் இது. ஸோ 2000 அட்வான்ஸாக கேஷ் எட்டை வாங்கியிருக்கோம். நம்ம எவ்வளோ பே பண்ணியிருக்கோம், எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1810 போக ரிமைனிங் நம்ம எவ்வளோ நம்ம கையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 190 rupees இருக்குது. அந்த 190 rupees நெக்ஸ்ட் மந்தோட பிகினிங்கில் நம்ம ஓப்பனிங்காக காமிக்கிறோம். ஓகேங்களா, கம் டு த நெக்ஸ்ட் சம் க்வெஸ்சன் நம்பர் 17. ஸ்டூடெண்ட்ஸ் லுக் அட் த புக். க்வெஸ்சன் நம்பர் 17, ஃப்ரம் த ஃபாலோயிங் இன்ஃபர்மேஷன்ஸ் ப்ரிப்பேர் அன் அனலிட்டிக்கல் பெட்டி கேஷ் புக் அண்டர் இம்ப்ரெஸ் சிஸ்டம். 2017 October 1st ரிசீவ்ட் ஃப்ரம் த கேஷியர். ஸோ சேம் மெத்தட் தான் இதுவும். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம என்ன எழுதினோம், ஹெட்டிங்கு. ஆக்சுவலி நமக்கு ரெசீவ்ட் ஐட்டம் எல்லாமே டெபிட் சைடில் என்டர் பண்ணுறோம், பேமெண்ட் ஐட்டம் எல்லாமே கிரெடிட் சைடில். பேமெண்ட் அப்படிங்கிறது எக்ஸ்பென்சஸ் எல்லாமே நம்ம எங்கே எழுதுனா கிரெடிட் சைடில் எழுதுறோம். ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஓப்பனிங் பேலன்ஸை ஃபஸ்ட் நம்ம எவ்வளோ கேஷ் எட்டுலேருந்து நம்ம ரிசீவ் பண்ணுன்றத டெபிட் சைடில் ரிசிப்ட் சைடில் காமிச்சிக்கிறோம். ஸோ டெபிட் சைடில் போடும்போது பிகினிங்கில் நம்ம 2 அப்படின்னு நம்ம டெபிட் சைடில் 2 ஸ்டார்டிங் எழுதுவோம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோங்க, மேலே ஹெட்டிங் பாருங்கள், இன் த புக்ஸ் ஆஃப் அனலிட்டிக்கல் பெட்டி கேஷ் புக் அப்படின்னு போட்டுட்டு அனலிட்டிக்கல் அதாவது பேமெண்ட் அப்படின்னு காமிச்சிக்கிறோம். ஸோ டெபிட் சைடில் ரிசிப்ட்ஸு, கேஷ் புக், ஃபோலியோ நம்பர், டேட், பர்டிகுலர்ஸ், வவுச்சர் நம்பர், டோட்டல் பேமெண்ட், இது எந்த இதுலையுமே நமக்கு இந்த ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த 6 columns வந்து நமக்கு சேஞ்ச் ஆகவே ஆகாது. அதுக்கப்புறம் ஆஃப்டர் தட் வரும்போது பார்த்திங்கன்னா என்னென்ன எக்ஸ்பென்ஸ் வரும் அதுக்கேற்றமே நம்ம ஹெட்டிங் கொடுத்து இண்டிவிஜுவல் காலமாக நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரிசீவ் பண்ணியிருக்கோம். ஸோ டூ கேஷ் வந்து டேட் காலத்தில் பாருங்கள், 2017 October 1st டூ கேஷ். அப்போ ரிசிப்ட் காலத்தில் 2500 மென்ஷன் பண்ணியிருக்கோம். தென் நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா 1 by 1 நம்ம என்ன பண்ணுறோம், ஆல் த பேமெண்ட் ஐட்டம் இல் பி என்டர் டு த பர்டிகுலர்ஸ் காலம் அண்ட் தென் சைட் பை சைடு என்டர் அமௌண்ட் என்ன பண்ணும், டோட்டல் பேமெண்ட் காலத்தில் அப்படியே என்டர் பண்ணிகிட்டே வர வேண்டியது தான். தென் பெய்ட் வேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா 260. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெய்ட் ஃபார் ஸ்டேஷ்னரி 300. 6th அன்னைக்கு October 6th பஸ் ஃபேர் டு ஒர்க்மேன் 200. தென் ரெஃப்ரெஷ்மெண்ட் டு கஸ்டமர்ஸ் தென் 16 பெய்ட் ஃபார் கேரேஜ், 20 பெய்ட் ஃபார் கன்வீன்ஸ், பெய்ட் ஃபார் ட்ராவலிங் எக்ஸ்பென்சஸ், 27 பெய்ட் ஃபார் ரெவன்யூ ஸ்டாம்ப்ஸ், 28 பெய்ட் ஃபார் ஆஃபீஸ் எக்ஸ்பென்சஸ், பெய்ட் ஃபார் ஆஃபீஸ் கிளீனிங், தென் 29 பெய்ட் ஃபார் லெட்டர்ஸ் பை ரெஜிஸ்டர்ட் போஸ்ட் டு சப்ளையர்ஸ், தென் லாஸ்ட் October 30 பெய்ட் ஃபார் டாக்ஸி ஹியர். ஓகேங்களா, இப்போ நம்ம என்ன பண்ணோம், பர்டிகுலர்ஸில் அந்த கொஷின்ஸ் என்ன இருக்கோ டீட்டோ அதை நம்ம ஷார்ட்கட் பண்ணி என்னென்ன எக்ஸ்பென்ஸ் பண்ணிக்கோ அந்த எக்ஸ்பென்சஸை மட்டும் நம்ம மென்ஷன் பண்ணணும். மென்ஷன் பண்ணி சைட் பை சைடில் அந்த அமௌண்ட்டு டோட்டல் பேமெண்ட் காலத்தை நம்ம என்ட்ரி பண்ணியாச்சு. தென் தேர்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எக்ஸ்பென்சஸ் காலம் ஒன்றா நம்ம டிவைட் பண்ணணும். சரிங்களா, இப்போ ஃபஸ்ட் காலம் பாருங்கள், பெய்ட் ஃபார் வேஜஸ்ன்னு இருக்கா, அப்போ நம்ம வேஜஸ்ன்னு ஃபஸ்ட்டு காலம் போட்டிருக்கோம். தென் செகண்ட் ஒன் பாருங்கள், ஸ்டேஷ்னரி ஐட்டம், அப்போ பிரிண்டிங் அண்ட் ஸ்டேஷ்னரி இல்லை ஸ்டேஷ்னரி கூட நம்ம போட்டுக்கலாம், ஹெட்டிங் ஸ்டேஷ்னரின்னு போட்டிருக்கோம். தென் செகண்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காலம் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம், அமௌண்ட் வந்து என்டர் பண்ணிக்கலாம். பஸ் ஃபேர் டு ஒர்க்மேன், இப்போ பஸ் ஃபேர் அப்படின்னா எங்கே வரும்னா ட்ராவலிங் சார்ஜஸில் வரும் இல்லை கன்வே சார்ஜஸில் வரும், அப்போ கன்வே சார்ஜஸ் நம்ம போட்டுக்கலாம். தென் ரெஃப்ரெஷ்மெண்ட் அப்படின்போது சென்ட்ரிஸில் காமிச்சிக்கலாம். பெய்ட் ஃபார் கேரேஜ் தனியாக நம்ம காலம் ஓப்பன் பண்ணிக்கலாம். கன்வீன்ஸ்க்கு வந்து நம்ம ஆல்ரெடி இங்கே நம்ம கன்வீன்ஸ்னு ஓப்பன் பண்ணியிருக்கோம், அதில் நம்ம போட்டுக்கலாம். ட்ராவலிங் எக்ஸ்பென்சஸ் அண்டு கன்வீன்ஸ் அது ரெண்டுத்தையுமே ஒன்றாவே கூட நம்ம போட்டுக்கலாம். ஸோ அதுமாதிரி நம்ம ஷஃபல் பண்ண அதாவது ரெண்டுத்தையுமே வந்து ஒரே இதில் நம்ம காலத்தில் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். சரிங்களா, மென்ஷன் பண்ணிக்கலாம். பெய்ட் ஃபார் ரெவன்யூ ஸ்டாம்ப்ஸ், இப்போ ரெவன்யூ ஸ்டாம்ப் இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா நம்ம போஸ்டேஜில் தான் நம்ம காமிக்கிறோம். பெய்ட் ஃபார் ஆஃபீஸ் க்ளீனிங் அது நம்ம சென்ட்ரிஸில் வந்துடும். பெய்ட் ஃபார் லெட்டர்ஸ் அப்போ போஸ்டேஜ் ரிஜிஸ்டர் போஸ்டின் போது போஸ்டேஜில் வந்துடும். தென் பெய்ட் ஃபார் டாக்ஸி, ஸோ பெய்ட் ஃபார் டாக்ஸி அப்படின்போது நமக்கு ட்ராவலிங் இதில் அந்த அமௌண்ட் வந்துடும். இப்போ நம்ம என்ன பண்ணோம், சைட் பை சைடை நம்ம எடுத்து அந்த இண்டிவிஜுவல் காலத்தை நம்ம போட்டே வரணும். ஃபஸ்ட் பாருங்கள், பை வேஜஸ்ன்னு இருக்கா, இப்போ நம்ம வேஜஸ் காலில் 260 போட்டிருக்கோம். தென் ஸ்டேஷ்னரி அப்படின்னு சொல்லும்போது பிரிண்டிங் அண்ட் ஸ்டேஷ்னரியில் 300 rupees அப்படி நம்ம டோட்டல் பேமெண்ட்லேருந்து அப்படியே பார்த்து பார்த்து எடுத்து நம்ம என்டர் பண்ணிகிட்டே வர வேண்டியதான். பஸ் ஃபேர் அப்படின்னு கொடுத்துருக்கோம், அப்போ இந்த ட்ராவலிங் எக்ஸ்பென்சஸில் வந்துடும். தென் பார்த்தீங்கன்னா பை ரெஃப்ரெஷ்மெண்ட் எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கும்போது இந்த டீ காஃபி ரெஃப்ரெஷ்மெண்ட் இது எல்லாமே சென்ட்ரி எக்ஸ்பென்ஸ் தான் நம்ம மென்ஷன் பண்ணணும். 180.
then by carriage na vaadaga vandi eethiru varudhu and carriage nam separate column inga open pannirukom 260 conveyance charges convey endradhe nam enna pannirukom enga kondu vandu kaamikkrom na traveling la kondu vandu kaamichirukom so by conveyance charges 180 convey charges 180 நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ராவலிங் எக்ஸ்பென்ஸ் ஆல்ரெடி நம்ம ட்ராவலிங் எக்ஸ்பென்ஸ் காலம் ஓப்பன் பண்ணியிருக்கோம் ஸோ அந்த காலத்தில் எடுத்துகிறது நம்ம அமௌண்ட்டை எழுதிக்க வேண்டியது தான் 320 தென் பை ரெவன்யூ ஸ்டாம்ப்ஸ் இப்போ ரெவன்யூ ஸ்டாம்பில் வந்து பார்த்திங்கன்னா போஸ்டேஜ் அண்ட் ஸ்டேஷனரியில் நம்ம காமிக்கிறோம் ஸோ ரெவன்யூ ஸ்டாம்ப்ஸ்ன்றது எங்கே காமிக்கணும் போஸ்டேஜில் கொண்டு வந்து நம்ம 45 அப்படின்னு காமிக்கிறோம் போஸ்டேஜ் அண்ட் டெலகிராம் இருக்கு இல்லையா அதில் தான் காமிச்சிருக்காங்க பாருங்க 48 ருபீஸ் நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ரெவன்யூ ஸ்டாம்ப் அது பை ஆஃபீஸ் கிளீனிங் சென்ட்ரீஸில் வந்தோம் சரிங்களா பை ரெஜிஸ்டர் போஸ்ட் போஸ்டேஜ் காலத்தில் என்டர் பண்ணணும் பை ரெஜிஸ்டர் போஸ்ட் அதுவும் போஸ்டேஜ் காலத்தில் என்டர் பண்ணணும் பை டாக்ஸி ஹியர் அது நம்ம எங்கே எடுத்துனா ட்ராவலிங் எக்ஸ்பென்சஸில் மென்ஷன் பண்ணணும் ஓகேங்களா இப்போ எல்லாமே நம்ம என்டர் பண்ணியாச்சு ஸோ வில் கம்பேர் டு டெபிட் அண்டு கிரெடிட் சைட் ஸோ நம்ம கேஷியர்ட்டு நம்ம ரிசீவ் பண்ணது பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பேலன்ஸு 2500 ருபீஸ் ஸோ ஈக்குவலாக நம்ம பேரலல் லைனில் இந்த இது ஹையஸ்ட் வேல்யூவாக இருக்க டெபிட் சைடில் இந்த சேம் வேல்யூ ரெப்ரசன்ட் ஃபார் டெபிட் அண்ட் கிரெடிட் சைட் ஸோ 2500 பேமெண்ட் காலத்தில் 2500 இருக்குது இப்போ டோட்டல் பேமெண்ட் காலத்தில் ஃபஸ்ட் நம்ம க்ளோஸ் பண்ணுற போது 2195 நம்ம எக்ஸ்பென்சஸ் பண்ணியிருக்கோம் செலவு பண்ணியிருக்கோம் அப்போ 2500 மைனஸ் 2195 ஸோ வி கெட் ரிமைனிங் வேல்யூ 305 தட் இஸ் அ க்ளோசிங் பேலன்ஸ் இன் மை ஹேண்ட் ஓகேங்களா 31st அக்டோபர் 31st பார்த்தீங்கன்னா க்ளோசிங் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது 305 ருபீஸ் இருக்குது ஸோ ஆஃப்டர் அக்டோபர் பார்த்தீங்கன்னா நவம்பர் மந்த்து இந்த மந்தோட அக்டோபர் மந்தோட க்ளோசிங் பேலன்ஸ் வில் பி ஷோன் ஏ பிகினிங் ஆஃப் த நெக்ஸ்ட் மந்த் நவம்பர் மந்த்து அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் கிரெடிட் சைட்லேருந்து க்ளோசிங் பேலன்ஸ் வந்துருக்கு பட் அது ஆப்போசிட் சைட் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது டெபிட் சைடில் 2 பேலன்ஸ் ப்ராட் டவுன் நம்பர் ஃபஸ்ட்டுங்க நம்ம 305 நம்ம மென்ஷன் பண்ணுறோம் நெக்ஸ்ட்டு அதே சேம் டேட்டில் 2 கேஷ் எவ்வளோ நம்ம செலவு பண்ணியிருக்கோம் 2195 காமிக்கிறோம் ஓகேங்களா தென் க்வெஸ்சன் நம்பர் 18 க்வெஸ்சன் இஸ் ரெக்கார்ட் த ஃபாலோயிங் டிரான்சாக்ஷன்ஸ் இன் ஆன் ஆல்டிக்கல் பெட்டி கேஷ் புக் அண்ட் பேலன்ஸ் த சேம் ஆன் 1st November 2017 த பெட்டி கேஷ் இஸ் ஸ்டார்டட் வித் இம்ப்ரெஸ்ட் கேஷ் ருபீஸ் 2017 November 1st போஸ்டேஜ் ஸ்டாம்ப்ஸ் பர்ச்சேஸ் 155 November 2 பே டு ஸ்வீப்பர் அண்ட் ஸ்கேவெஞ்சர்ஸ் 170 November 3rd, convince to manager 125. November 6th, lorry here for goods rents 260. November 7th, greeting card purchase 110. November 10th, carriage paid 70 rupees. Then November 11th, repairs to furniture 100 rupees. November 13th, ink and gum purchase 50. 17th, computer servicing charges paid 250. 20 cleaning charges paid 120 22 gave charity to beggars 40 then 23 paid to Ram Mohan 80 then 25 paid railway fare 150 30 subscription paid to the Times of India 120 so heading vandu pathina article petty cash book பெட்டி கேஷ் புக் அனாலிசிஸ் ஆஃப் பேமெண்ட்ஸ் ஸோ டெபிட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ரெசிப்ட்ஸு கேஷ் புக் ஃபோலியோ நம்பர் டேட் பர்டிகுலர்ஸ் வவுச்சர் நம்பர் டோட்டல் பேமெண்ட் இது எந்த விதத்துலையும் நமக்கு சேஞ்ச் ஆகாது த ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 7 காலம்ஸ் எந்த வித சேஞ்சஸும் கிடையாது ஃபர்ஸ்ட் வந்து ரெசிப்ட்ஸ் தென் கேஷ் புக் ஃபோலியோ நம்பர் 3rd காலம் டேட்டு 4th பர்டிகுலர்ஸ் தென் 5th பர்ச்சேஸ் வவுச்சர் நம்பர் தென் 1st டோட்டல் பேமெண்ட்ஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் பேமெண்ட்ஸ்க்கு அடுத்தது ஆஃப்டர் தட் பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸ்பென்ஸும் நம்ம என்ன பண்ணுறோம் இண்டிவிஜுவல் காலமாக நம்ம ஹெட்டிங் கொடுத்து செப்பரேட் ஹெட்டிங் கொடுத்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம் ஓகேங்களா 2017 November 1st நம்ம கேஷ் எடுத்து எவ்வளோ வாங்கியிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் கேஷ் பேலன்ஸு 2000 அப்படின்னு நம்ம ரிசீப் சைடில் என்டர் பண்ணியாச்சு ரிசீவ் பண்ணுறதால ஸோ அந்த பேமெண்ட் ஐட்டம் இல்லாமல் நம்ம என்ன பண்ணோம் கிரெடிட் சைடில் எக்ஸ்பென்ஸ் எல்லாத்தையும் நம்ம மென்ஷன் பண்ணுறோம் ஸோ ஃபஸ்ட்டு அந்த குவஷன்ஸை பார்த்து நம்ம என்ன பண்ணுறோம் எல்லா எக்ஸ்பென்ஸும் 1 by 1 நம்ம எழுதுறோம் ஃபஸ்ட் 1 வந்து பார்த்தீங்கன்னா பை போஸ்டேஜ் ஸ்டாம்ப்பு ஸ்வீப்பர் கன்வென்ஸு லாரி ஹியர் கிரீட்டிங்ஸ் எல்லாம் 1 by 1 நம்ம எழுதிச்சுப்போம் ரைட் 1 by 1 ஆல் த எக்ஸ்பென்சஸ் சைட் பை சைடு என்ன பண்ணால் டோட்டல் பேமெண்ட்டில் அமௌண்ட் காலத்தை அப்படியே நம்ம என்டர் பண்ணிகிட்டே வரணும்
முடிச்சாச்சு. தென் ஆஃப்டர் தட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா இப்போ நம்ம காலம் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் ஒன் போஸ்டேஜ் ஸ்டாம்ப்ஸ் இருக்கா, அப்போ போஸ்டேஜ் அண்ட் டெலகிராம் காலம் ஓப்பன் பண்ணிக்கலாம். தென் ஸ்வீப்பரு கன்வென்ஸ் சார்ஜஸ்னு ஒன்று இருக்குது, அப்போ கன்வென்ஸ் காலம் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸ்வீப்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரிஸில் வந்தோம், அதாவது நம்ம கிளீனிங் பவர்க்கெலாம் பண்ணுறாங்க இல்லையா, அதை நம்ம எங்கே வந்தோம்னா சென்ட்ரிஸில் காமிச்சிடணும். கன்வென்ஸ் தென் லாரின்னா என்ன பண்ணோம், கேரேஜில் வந்துடணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிரீட்டிங்ஸ் கார்டுன்றது என்னது, நமக்கு பிரிண்டிங் பிரிண்ட் பண்ணி தானே கொடுக்குறாங்க, அதில் பிரிண்டிங் அண்ட் ஸ்டேஷனில் போட்டுக்கலாம். ரிப்பேர் பண்ணுறது, ரிப்பேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தனியாக செப்பரேட் காலம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். தென் இங்கு கம்மு இதெல்லாம் வந்து நமக்கு ஸ்டேஷனரி இடத்துல வந்துடணும். சர்வீஸ் சார்ஜஸ் அப்படின்னு பார்க்கும்போது கன்வென்ஸ் சார்ஜஸில் நம்ம இல்லை சர்வீஸ் சார்ஜஸ் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரிஸில் வந்துடும். சர்வீஸ் சார்ஜஸ் வந்து எங்கே வந்தோம்னா சர்வீஸ் பண்ணுறதுனா நம்ம திருப்பி அதை ரிப்பேர் பண்ணுறது தான் அதுக்கு ஈக்குவலண்ட். அது மீனிங் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப நம்ம என்ன பண்ணுறோம், அதை சர்வீஸ் பண்ணும்போது அந்த ரிப்பேர்ஸ் தான் நம்ம மீன் பண்ணணும். அப்போ அதை ரிப்பேர் சார்ஜஸில் காமிச்சிக்கலாம். க்ளீனிங் சார்ஜஸ் அப்படிங்கும்போது சென்ட்ரிஸில் காமிக்கணும். பை சேரிட்டி, சேரிட்டி அப்படின்றது வந்து நமக்கு சென்ட்ரிஸில் தான் வரணும். ராம் மோகன் இப்போ பர்சனல் அக்கௌண்ட் கடைசியாக ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம் பாருங்கள், லெட்ஜர் ஃபோலியோ காலத்துக்கு அப்புறமா பர்சனல் அக்கௌண்ட்டு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதேமாதிரி இதுவும் நம்ம கான்ஸ்டன்ட்டாக இந்த காலம் லாஸ்ட்டாக நம்ம எல்லா எக்ஸ்பென்ஸும் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த லாஸ்ட் டூ காலம் ஹேவ் டு ஓப்பன் இட் த பார்த்தீங்கன்னா லெட்ஜர் ஃபோலியோ ஒன்லி சி த போஸ்டிங் ஐட்டம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக பர்சனல் அக்கௌண்ட், அப்போ நேமில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், பர்சனல் அக்கௌண்ட்டுன்னு மீன் பண்ணிக்கிறோம். இப்போ ராம் மோகன் அப்படிங்கிறத பர்சனல் காலத்தில் நம்ம அமௌண்ட் எழுதிக்கிறோம். பை ரயில்வே ஃபேர், ஃபேர் எங்கே வருது, நமக்கு கன்வென்ஸ் சார்ஜஸ்லாம் நமக்கு வந்துடணும் சரிங்களா. அதாவது இந்த நம்ம ட்ரெயினில் போகும்போது நமக்கு டிக்கெட் கொடுக்கலாம், பஸ்ஸில் போகும்போது பஸ் டிக்கெட்னு சொல்லணும், ரயில்வேயில் போகும்போது அந்த ரயில்வே ஃபேர், அந்த ரயில் பயணச்சி அந்த நம்ம பயணம் செய்யும்போது நம்ம கொடுக்கக்கூடிய அந்த டிக்கெட் அந்த காசு தான் நம்ம என்ன சொல்கிறோம், ரயில்வே ஃபேர்னு சொல்கிறோம். அப்போ அது கன்வென்ஸ் சார்ஜஸ் தான் நமக்கு வந்துடும். தென் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது அது சென்ட்ரிஸில் வந்துடும். ஸோ 120 ஓகேங்களா. இப்போ நம்ம இந்த எக்ஸ்பென்சஸ் டோட்டல் பேமெண்ட்டுக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணுறோம் இல்லையா எக்ஸ்பென்சஸ் காலம், அது இல்லாமல் நம்ம இண்டிவிஜுவல் காலத்தை எவ்வளோ அமௌண்ட் வருதோ நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதை இதுக்கும் அந்த நம்ம டோட்டல் பேமெண்ட் காலத்தை நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது, இது வந்து சேமாக வரணுன்ற நெசசிட்டியும் கிடையாது ஓகேங்களா. நம்ம எவ்வளோ எக்ஸ்பென்சஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு நம்ம செப்பரேட்டாக இந்த அமௌண்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். தென் வில் கம்பேர் டு டெபிட் அண்டு கிரெடிட் சைட், டோட்டல் பேமெண்ட் காலத்தையும் ரெசிப்ட்ஸ் காலத்தையும் நம்ம கம்பேர் பண்ணுறோம். ரெசிப்ட்ஸ் பார்த்திங்கன்னா 2000 இருக்குது, பட் டோட்டல் பேமெண்ட் டோட்டல் பண்ணும்போது 1800 ருபீஸ் நம்ம செலவு பண்ணியிருக்கோம், எக்ஸ்பென்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ 2000 - 1800 விக்கெட் ரிமைனிங் வந்து நம்ம பார்த்திங்கன்னா 200 ருபீஸ் நம்ம கையில் இப்போது ரிமைனிங் பேலன்ஸ் இருக்குது. தட் இஸ் எ க்ளோசிங் பேலன்ஸ் பார்த்திங்கன்னா நவம்பர் 30 நம்ம கால்குலேட் பண்ணும்போது அட் த எண்ட் ஆஃப் த மந்தில் 200 ருபீஸ் வந்து ரிமைனிங் பேலன்ஸு இன் மை ஹேண்ட் இல்லையா, நம்ம ஹேண்ட் கையில் நம்ம இருக்கக்கூடிய ரிமைனிங் பேலன்ஸ் இல்லைனா 200 தான் இருக்குது. அப்போ இந்த 200 ருபீஸ் நெக்ஸ்ட் மந்தோட ஓப்பனிங் பேலன்ஸை நம்ம காமிக்கணும். அப்போ நவம்பரோட ஆஃப்டர் மந்த் பார்த்திங்கன்னா டிசம்பர் 1 200 வந்து நமக்கு பை 2 பேலன்ஸ் ப்ராட் டவுன். தென் எவ்வளோ நம்ம எக்ஸ்பென்ஸ் பண்ணியிருக்கோம், 1800. ஸோ 2 கேஷ் நம்ம பார்த்துட்டு ரெண்டுமே நம்ம ரிசிப்ஷன் ஆப்போசிட் சைடில் எடுத்து வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், 1800 ஓகேங்களா. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் டுடே வி ஹேட் லேர்ன் அபவுட் வாட் இஸ் பெட்டி கேஷ் புக், மீனிங் ஆஃப் இம்ப்ரெஸ் சிஸ்டம் ஆஃப் பெட்டி கேஷ் புக், then different types of petty cash book, then what are the advantages of maintaining petty cash book. So these are all the topics are completed, chapter 7 is over. So students understand the concept, I will give some problems, you can try to do this problem, complete the assignment in your classwork note. If you have any doubt, please contact me. Thank you.